ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மோமோ கேம் தான் விளையாட போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு யார் இவன்? அட சாமி மண்டை, யார் இவன்? இல்லை அப்படி நினைத்துட்டு இருக்கானுங்க. சீ சீ சீ. ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மோமோ கேம் பிளே தான் விளையாட போகிறோம். கண்ட்ரோல்ஸ் ஓகே, சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹாலோவீன் மோமோவா? நம்ம ஹாலோவீன் ஸ்பெஷல், கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். ஐயோ என்னடா விளையாடுறது? இப்பயே சொல்லுங்க கைஸ், என்ன கைஸ் விளையாடுறது? கிளாசிக் மோட விளையாடுவோம். நெக்ஸ்ட் லெவல் 1. ஊய் மோமோவா? இதுல பைட் போடவே கூடாது. அப்ப எப்படிடா போறது? எடே கையில கொஞ்சம் ஃபீவர் அதான். சரி, இந்த டோரை திறக்க முடியாதா? இந்த என்ன ஸ்லைட் நான் போட்டேன்ல, சரி சரி. இங்க ஏதாவது ஜாம்னா? என்ன கீழே ரத்தமா இருக்கே? ஜாம்டா என்னடா எப்படி அடிக்கிறது இதுல? ஜாம். யாரு அவன்? சீ டேய், யூரின் போயிட்டு இருக்கானா? போறா இது என்னடா இது? இந்த லிஃப்ட் ஒர்க் கிடைக்கல. ஓகே சார், தான் பார்த்தேன். அதான் ஏன்னா என்னோட வாய்ஸே சரியா கேட்கல. ஏய் அந்த போவோம். இங்கதான் இருக்கா லிஃப்ட்? ஐயோ இது வேற ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. இங்கதான் இருக்காடா? ஏய் சொன்னா நம்ம கீ கடிச்சிருக்கே. ஓகே, ஜாம்டு எந்த டோரா இருக்கும்? ஜாம். ஓய் ஓகே,
என்னடா வண்டே நீங்க ஐயோ இப்படி வருது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா அண்ணனுக்கு. ஐயோ இவனு வேற எல்லாரையும் போட்டு போவோம். You can wait second first connecting. ஓ இதுவா சரி சரி. யாரா நீ எங்க இருந்தா வந்த? गाइस மூட்ல கேக்குறீங்க கீ கோடா गाइस இங்க பாருங்க முன்னா டென்ட் போட்டுட்டீல நம்ம இப்ப பாருங்க. ஏய் இருங்க. ஓ இது வேறயா? சரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா டோர் இன்சைடு லாக். தேர்ட் ஃப்ளோரா இது என்னடா டோர்? பிரைவேட்டா? ஏய் நானே கேமிங்ல பப்ளிக்ல தான் போட்டுருக்கேன். யாரே பிரைவேட் அதெல்லாம் முடியாது. சரி சரி இப்போ என்ன பண்றது? ஹெல்த் கிடைச்சிருக்க எடுத்துப்போம். என்ன வேஸ்ட் பண்றது? திறக்க முடியல. வந்த இடத்துல தான் கைஸ் பார்த்தோம். இந்த இடம் கிடையாது, எங்கேயோ நம்ம வந்தோம் கைஸ். இங்க இருந்து தானே நம்ம வந்தோம். ஓகே ஓகே கைஸ் நம்ம கண்டினியூ பண்ணலாம். சீக்கிரம் டே போடா. டோர் போடுறா. இதால வச்சு உண்மை செய்ய முடியாது. இப்ப என்னடா பண்றது? தோறண்டா டோர கைஸ். டோரே திறக்க முடியல கைஸ். இப்ப என்ன கைஸ் பண்றது? இங்கேயும் ஒரு எழுத்து. என்னடா எழுத்தா கிடைச்சிருக்கு? என்ன நியூஸ் பேப்பர்? ஃபைண்ட் தி கீ. ஓகே I will find you. ஓய் गाइस அது யார் எழுதி வச்சிருக்கா தெரியும்ல? யாரு? மோமோ. ஓகே गाइस. சரி गाइस நம்ம பார்ட் 2ல கண்டினியூ பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ முடிச்சிட்டா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். பார்ட் 2 வேணும்னா கமெண்ட்ல பண்ணிடுறேன். ஓகே கைஸ் இப்போ தானே நம்ம கீ கொடுத்துருக்கேன். சாரி நான் வீடியோலாம் முடிக்க பார்க்கல. அது கிடைக்காதான் நினச்சானா கிடச்சிச்சு. என்ன பண்ணுறது? ஓகே இந்த போடுறா
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரிங் இருக்கு. ஓகே பாய் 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 பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பார்ட் 2. பாய் பாய்.